நடிகர் திலகம் சிவாஜிக்காக வாலி எழுதிய அந்த அசுர காதல் பாடல். மெல்லிசை மன்னர் எம்.எஸ்.வி செய்த சர்வதேச இசை வித்தை. வணக்கம் நேயர்களே. தமிழ் திரையுலகில் நடிகர் திலகம், சிவாஜி கணேசன், சரோஜா தேவி மற்றும் சௌகார் ஜானகி நடிப்பில் 1964ஆம் ஆண்டு வெளியான புதிய பறவை திரைப்படம் ஒரு ஸ்டைலிஷ் அசாத்தியமான காவிய திரைப்படமாகும். இந்த படத்தில் கோட் சூட் அணிந்து அதிநவீன கோடீஸ்வரனாக சிவாஜி கணேசன் அவர்கள் வலம் வந்திருப்பார். அந்த படத்தில் தன் காதலியோடு சேர்ந்து பாடியாடும் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செம்பவளக் கொடியினில் பவளச் செடியினை கண்டேனே என்ற பாடல் உருவான பின்னணியை ரகசியத்தை பற்றி தான் நாம் இன்று விரிவாக பார்க்க போகிறோம். அது 1960களின் மத்தியில் சென்னையில் சாந்தோம் ஸ்டுடியோவில் பாடல்கள் கம்போசிங் பணிகள் நடந்து கொண்டிருந்த நேரம். படத்தில் கதாநாயகன் சிவாஜி கணேசன் தனது காதலியின் அழகை ரசித்து மேலை நாட்டு பாணியில் பாடும் ஒரு மாஸ் ரொமான்டிக் பாடல் தேவைப்பட்டது. இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் கிளாரினட் மற்றும் வயலின் வாத்தியங்களின் பின்னணியில் ஒரு அதிநவீன துள்ளல் மெட்டை தனது ஹார்மோனியத்தில் மீட்டினார். அந்த மெட்டை கேட்ட வாலிப கவிஞர் வாலி சிவாஜி கணேசனின் கம்பீரமான ஸ்டைலிற்கும் ஏற்ப தனது பேனாவை எடுத்து எழுதத் தொடங்கினார். அவர் எழுதிய அந்த முதல் வரிதான் இன்றளவும் காதலர்களால் பாடப்படும் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செம்பவளக் கொடியினில் பவளச் செடியினை கண்டேனே, தொட்டம் இடம் மலர்ந்து வர துணைவனை கண்டேனே என்ற மாஸ் பாடல். பாடலின் சரணத்தில் வாலி காட்டிய வரிகளில் நயம் எம்.எஸ். விஸ்வநாதனையே வியக்க வைத்தது. இரவும் பகலும் ஒன்றாய் மாற காதலை கண்டேனே, இளமை பருவத்தின் வேகம் தன்னில் மயக்கத்தை கண்டேனே என்று எழுதி முடித்தார். இந்த வரிகளை பாடி பார்த்த மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் வாலி சிவாஜி கணேசனின் அந்த நவீன ஸ்டைலுக்கு இந்த வரிகள் 100க்கு 100 பொருந்திவிட்டது என்று கட்டிப்பிடித்து பாராட்டினார். பி. சுசிலா அவர்களின் தேன் போன்ற காந்த குரலில் இந்த பாடல் பதிவாகி திரையரங்குகளில் சிவாஜி கணேசன் சரோஜா தேவியுடன் ஆடியபோது தியேட்டரிலிருந்து ஒட்டுமொத்த இளைஞர்கள் அனைவரும் கைதட்டி விசிலுடன் ரசித்தார்கள். தமிழ் திரை இசை பொற்கால வரலாற்றில் இடம்பிடித்த இந்த சுவாரஸ்யமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் புதிய பறவை படத்தில் சிவாஜி கணேசன் எம்.எஸ்.வி வாலி கூட்டணியில் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து ரகசியத்தில் உள்ள இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பாடலை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.